ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு ஒரு சேனல். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸை ஃபோக்கஸ் பண்ணியும் ரயில்வே எக்ஸாம்ஸை ஃபோக்கஸ் பண்ணியும் ரீசனிங்ல ஒரு டாபிக் பார்க்க போறோம். ரீசனிங்ல இன்னைக்கு பார்க்கறது 6th டாபிக். ஆல்ரெடி 5 டாபிக் முடிச்சிட்டேன். அதெல்லாம் பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்ல எஸ்எஸ்சி ரீசனிங் அப்படின்னு ஃபோல்டர் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வரிசையா பாத்துருங்க. சரியா? இந்த 6வது டாபிக் என்ன அப்படின்னா, ஷெட்யூல்டு டே டேட் டைம். அதாவது இந்த டாபிக்கு படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, விச் மீன்ஸ் டாபிக்கை பேரை படிக்கணும் அவசியம் இல்லை. பட் நீங்க பார்க்குற ஒரு 4 டைப் பார்ப்போம். இந்த 4 டைப்புமே என்ன பண்ணிக்கலாம், இந்த ஹெட்டிங்குகள் கொண்டு வந்துடலாம். சாதாரண ஹெட்டிங் பேரை கொடுத்துருக்கோம், ஷெட்யூல்டு டே டேட் அண்ட் டைம். சரியா? ஸோ நம்ம சேனலை பொறுத்தவரை எல்லா கிளாஸஸும் உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காசை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே சேனல் இருக்கு, இல்லாத விஷயங்கள் ஒன் பை ஒன் கொடுத்துட்டு இருக்கோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், இது வரைக்கும் ஜாயின் பண்ணவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க, அப்பதான் வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம், நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? என் நோட்டிபிகேஷன் வரல, வீடியோஸ் நீங்க போடுறீங்களா போடலையா அப்படிலாம் கேட்காதீங்க. கரெக்டா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படி கிளிக் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா, நான் சொல்ல அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பண்ணி வச்சிருந்தீங்கன்னா கரெக்டா நோட்டிபிகேஷன் வரும். சரியா? அது மட்டும் இல்லாமல் நம்ம வெப்சைட் லிங்க்ல கொடுத்துருக்கேன், அதையும் கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய கண்டென்ட் கொடுத்துருக்கோம், ஸ்டடி கண்டென்ட், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோ முடிய உங்களுக்கு அதுக்கான ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணி டெஸ்ட் மாதிரி போட்டு பார்த்துக்கலாம். சரியா? அது போக டெஸ்ட் பேட்ச் விருப்பப்பட்டீங்கன்னா கேளுங்க, கண்டிப்பா அதுக்கும் நான் சீக்கிரத்தை அரேஞ்ச் பண்ண வெப்சைட்ல. சரியா? ஓகே. ஸோ ஷெட்யூல்ட் டே டேட் டைம் ரொம்ப சிம்பிள் டாபிக். சரியா? டக்கு டக்குன்னு பேரும், ஸோ கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரைட்டா? ஓகே. டைப் 1ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இஃப் 9th of the month falls on the day preceding Sunday. ஓகேவா? அதாவது இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு டேட்டை வச்சு, டைமை வச்சு, டே வச்சு கன்ஃபியூஸ் பண்ணி விடுவாங்க. இன்னைக்கு, நேற்றுக்கு, நாளைக்கு, நாளானி, நாளை கழிச்சு, டே பிஃபோர் எஸ்டர்டேக்கு அடுத்த நாள், இப்படி நல்ல வார்த்தையை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. எந்த கன்ஃபியூஷன் வேண்டாம், ரீட் பண்ணி அப்படியே போட்டுற வேண்டியதான். சரியா? நல்லா கவனிங்க. இஃப் 9th of the month falls on the day preceding Sundayன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ப்ரிசீடிங்னா பிஃபோர் டே. ஓகேவா? ஸோ 9th வந்து சண்டேக்கு பிஃபோர் டே கொடுக்குறாங்க. இந்த வார்த்தையை தூக்கிட்டு சாட்டர்டே கொடுத்துக்கலாமே அவங்க, கரெக்டு தானே? இந்த வார்த்தை தூக்கிட்டு அவங்க சனிக்கிழமை கொடுத்துருக்கலாம். ஒரு கன்ஃபியூஷன் வைக்கணும், சண்டேன்னு பார்த்த உடனே ஸோ 9th சண்டேன்னு போட்டுற மாட்டீங்களா, போட்ட ஒரு மார்க் அவுட்டு தானே அப்படிங்கிற கான்செப்ட்ல கொடுக்குற அந்த கொஸ்டின். சரியா? ஸோ ப்ரிசீடிங் சண்டேன்னு கொடுத்தாங்க. சில பேருக்கு ப்ரிசீடிங்னா பிஃபோர் ஆஃப்டர்னு தெரியாமல் போயிடும். சரியா? ஸோ அந்த மாதிரி சில கன்ஃபியூஷன் வரும். ஸோ அதனால இந்த வார்த்தை கொடுக்குறாங்க. ஸோ 9th வந்து ப்ரிசீடிங் சண்டேன்னு கொடுத்துட்டாங்க. அவ கண்டிப்பா 9th இந்த மாசம் என்னதான் இருக்கும், சனிக்கிழமை. சண்டேக்கு முந்தின நாள் சனிக்கிழமை தானே, ஸோ சனிக்கிழமை இருக்கும். ஸோ கொஸ்டின்ல கொடுத்துருக்க ஃபர்ஸ்ட் சொல்லியாச்சு. அடுத்து பாருங்க, அண்ட் வாட் டே வில் ஃபர்ஸ்ட் ஆஃப் தி மந்த் ஃபால். ஸோ மாசத்துல முதல் நாள் என்னைக்கு அப்படின்னு கேட்கறாங்க. சரியா? ஸோ 9ஆம் தேதி எனக்கு சனிக்கிழமை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா 9 - 7 நான் போட்டேன் அப்படின்னா எனக்கு 2. அந்த 2ஆம் தேதி எப்படிதான் இருக்கும், எனக்கு சனிக்கிழமை தான் இருக்கும். கரெக்ட் தானே? ஏன்னா ஒன் வீக்ல 7 days இருக்கு. 9ஆம் தேதி சனிக்கிழமைனா கண்டிப்பா அதுக்கு முந்தின வாரமும் என்னதான் இருக்கும், சனிக்கிழமை வந்திருக்கும். அது விச் மீன் 7 days பிஃபோர், 1 week பிஃபோர் என்ன இருக்கும், சனிக்கிழமை இருக்கும். ஸோ 9 - 7 2. ஸோ 2ஆம் தேதி என்னதான் இருக்கும், சனிக்கிழமை இருக்கும். அவன் 2ஆம் தேதி கேட்கறான், இல்ல ஃபர்ஸ்ட் டே கேட்கறாங்க. 2ஆம் தேதி சனிக்கிழமைனா கண்டிப்பா 1ஆம் தேதி இருக்கும். ஸோ 2ஆம் சனிக்கிழமை, ரைட்டா? அப்போ 1ஆம் தேதிங்கிறது இது பிஃபோர் ஆட் இருக்கும். ஸோ ஃப்ரைடே நீங்க பார்க்க முடியும். ஈஸி கொஸ்டின் தானே, என்ன கஷ்டம் யோசிச்சு பாருங்க. 9th சனின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ 1 week பிஃபோர். ஸோ போன வாரம், இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா, போன வாரம் அப்படின்னு கேட்கறோம். என்ன பண்ணுவீங்க, -7னா போன வாரம் என்ன டேன்னு கிடைச்சிரும். கரெக்ட் தானே? அதே மாதிரி தான் இது. சனிக்கிழமை 9ஆம் தேதி. சரியா? ஸோ போன வாரம்னா ஒரு -7 போட்டுருங்க. ஸோ 2ஆம் தேதி சனிக்கிழமை தெரிஞ்சு போச்சு. அவன் கேட்கிற ஃபர்ஸ்ட். ஸோ 2 - 1. ஸோ சனிக்கிழமை -1 டே என்னது, ஃப்ரைடே ஆன்சர் இருக்கும். ஸோ ஆன்சர் உங்களுக்கு A சாய்ஸ் கிடைக்கும். என்ன கஷ்டம் இல்லை, ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. புரிஞ்சு நீங்க என்ன பண்ணணும், சால்வ் பண்ணா போதுமானது. சரியா? செகண்ட் கொஸ்டின் பாருங்க, அனில் ரீச் த பிளேஸ் ஆன் ஃப்ரைடே. ஸோ அனில் பர்சன் இருக்காரு, அவர் என்ன பண்ற இடத்துக்கு போறாரு, என்னைக்கு போய் சேராரு, அவர் வந்து ஃப்ரைடே போய் சேரார். ஓகேவா? he came to know that he was 3 days earlier. அதாவது அங்க போன பிறகு தெரியுது அவர் 3 days பிஃபோர் வந்துட்டாராம். இந்த ஷெட்யூல் பண்ணிப்பாங்களே, ஃபங்க்ஷன் ப்ரோக்ராம் பண்ணிப்பாங்க இல்லையா, ஷெட்யூல் டேக்கு ஒரு 3 days பிஃபோரே போயிட்டாருன்னு அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம், ஒரு ஃப்ரைடே சேர்ந்திருக்காரு, அந்த ஃப்ரைடே போன வந்து 3 days பிஃபோர். அப்ப என்ன அர்த்தம், ஃப்ரைடேனா சாட்டர்டே, சண்டே, மண்டே. இப்போ இருந்தால் மட்டும்தானே உங்களுக்கு 1 2 3 days பிஃபோர்னு கொடுக்க முடியும். ஆக்சுவலா மண்டே ஃபங்க்ஷன், ஆனால் வெளியே போயிட்டாரு. ஸோ மண்டே ஃபங்க்ஷன் வெளியே போயிட்டாரு அப்படிங்கிற அர்த்தம் என்ன, 3 days பிஃபோர்னு கரெக்டாக வரணும். கரெக்டா? ஸோ ஃப்ரைடேனா 1 2 3 மண்டே போட்டுக்கோம். ஸோ மண்டே தான் அவங்களுக்கு செல் பண்ணிட்டு என்ன பண்றாரு, 3 days பிஃபோர். ஸோ வெள்ளிக்கிழமை என்ன பண்றாரு, அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டார். அடுத்து பாருங்க, இஃப் ஹி ஹேட் ரீச் தேர் ஆன் த ஃபாலோயிங் சண்டே. சப்போஸ் அவரு சண்டே போய் ரீச் பண்ணியிருந்தாருன்னா, சப்போஸ் அவர் சண்டே போய் ரீச் பண்ணியிருந்தாருன்னா என்ன கொஸ்டின் கேட்கறாங்க, ஹவு மெனி டேஸ் லேட்டா இயர்லியா ஹி வுட் ஹேவ் பீன் கேட்கறாங்க. அதாவது
எனக்கு ஆக்சுவல் டே வந்து மண்டே, 3 days பிஃபோர்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ வெள்ளிக்கிழமை ரீச் ஆகிறாரு. அந்த வெள்ளிக்கிழமைங்கிற வந்து ஷெட்யூல் டேக்கு ஒரு 3 days பிஃபோர். அப்போ கண்டிப்பாக மண்டே தான் ப்ரோக்ராம், அது மாற்றமே இல்லை. ரைட்டா? சப்போஸ் அவர் சண்டே போயிருந்தாருன்னா எத்தனை நாளைக்கு முன்னாடி போய் சேர்ந்திருக்காரு அல்லது எத்தனை நாளைக்கு அப்புறம் போய் சேருவாரு, ஏதாச்சும் ஒன்று தான் வர முடியும். கரெக்டா? ஸோ கரெக்டாக பார்த்து போடணும். ஸோ சண்டே ரீச் ஆயிருந்தாங்கன்னா கண்டிப்பாக என்னது 1 day பிஃபோர், 1 day ஏர்லியா வந்து போய் சேர்ந்திருப்பாரு. சாம்சங் ஏ சாய்ஸ் 1 day ஏர்லி. புரிஞ்சா? வெள்ளி போய் சேர்ந்திருக்காரு. ஆக்சுவலா மண்டே ஷெட்யூல் டே. ஸோ மண்டேல இருந்து 3 days பிஃபோர்னா வெள்ளி கிடைச்சிடும். ஸோ கரெக்டாக எடுத்திருக்கோம். சண்டே போயிருந்தாருன்னா அந்த சண்டேங்கிறது ஏர்லியா லேட்டான்னு பார்க்கணும். ஸோ ஏர்லி எத்தனை நாள் ஏர்லி? 1 day பிஃபோர். சான்ஸ் உங்களுக்கு 1 day ஏர்லியான்னு வரும். சரியா? அது கஷ்டம் கிடையாது. கொஸ்டினை புரிஞ்சு அப்படி போட்டுறதான். ஒரு லாஜிக்கு ட்ரிக்ஸ் அதெல்லாம் இல்லை, ரீட் பண்ணி போடுங்க, அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. சரியா? அடுத்து பாருங்க. இஃப் டே பிஃபோர் எஸ்டே வாஸ் ஃப்ரைடே, ஸோ டே பிஃபோர் எஸ்டே என்ன புரிஞ்சுக்கணும்? டே பிஃபோர் எஸ்டே வந்து எனக்கு ஃப்ரைடே அப்படின்னா ஓகேவா? இன்னைக்கு என்ன டேவா இருக்கும்? கண்டிப்பா சண்டேவா இருக்கும். கரெக்டு தானே? அப்பதானே சண்டேனா டே பிஃபோர் எஸ்டே வெள்ளியா இருக்க முடியும். இன்னைக்கு சண்டே இருந்தா மட்டும்தான் டே பிஃபோர் எஸ்டே முந்தா நாள் எனக்கு வெள்ளியா இருக்க முடியும். ரைட்டா? வாட் வில் பி த தேர்ட் டே? எப்போ? ஆஃப்டர் த டே ஆஃப்டர் டுமாரோ. இன்னைக்கு சண்டே தெரிஞ்சு போச்சு. ஸோ டே ஆஃப்டர் டுமாரோன்னு என்ன வரும்? சண்டேயா? ஸோ மண்டே, டியூஸ்டே, நாளானைக்கு, நாளா கழிச்சு சொல்லுவோம் இல்லையா? டே ஆஃப்டர் டுமாரோ. ஸோ மண்டே அப்படி சண்டேனா டே ஆஃப்டர் டுமாரோ டியூஸ்டே வாட் இருக்கும். சரி, என்ன கொஸ்டின் கேட்குறாங்க? வாட் வில் தேர்ட் டே ஆஃப்டர் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ டியூஸ்டேனா தேர்ட் டே. ஸோ வெனஸ்டே ஃபர்ஸ்ட், அப்புறம் தேர்ஸ்டே, ஃப்ரைடே முடிஞ்சு போச்சா? ஆஃப்டர்னு கேட்குறாங்க. ஸோ அடுத்த சனிக்கிழமை வரும். சான்ஸ் உங்களுக்கு சி சாய்ஸ். புரிஞ்சா? இன்னைக்கு சண்டே இருந்துச்சுன்னா டே பிஃபோர் எஸ்டே என்ன இருக்கும்? வெள்ளியா இருக்கும். அவங்க கேட்கறது என்ன கேட்குறாங்க? டே ஆஃப்டர் டுமாரோல இருந்து தேர்ட் டே கழிச்சு, ஆஃப்டர் தேர்ட் டே என்னன்னு கேட்குறாங்க. ஸோ டே ஆஃப்டர் டுமாரோ அப்புறம் தேர்ட் டே கழிச்சுன்னா அவங்க என்ன வரும்? சனிக்கிழமை வரும். சான்ஸ் உங்களுக்கு சாட்டர்டே சி சாய்ஸ் ஆன்சர் இருக்கும். கொஸ்டின் ரீட் பண்ணி போட்டா கரெக்டாக கிடைக்கும். சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இஃப் த டே பிஃபோர் எஸ்டே வாஸ் தேர்ஸ்டே, ஸோ டே பிஃபோர் எஸ்டே தேர்ஸ்டே அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கு என்ன கிழமையா இருக்கும்? சனிக்கிழமையா இருக்கும். இன்னைக்கு சனிக்கிழமை இருந்தா தானே டே பிஃபோர் முந்தா எனக்கு தேர்ஸ்டே வர முடியும். அது புரிஞ்சுக்கணும். அப்புறம் வென் வில் சண்டே பி? என்னைக்கு சண்டேன்னு கேட்கறாங்க. ஸோ சனிக்கிழமை, நாளைக்கு சண்டே. ஸோ டுமாரோ ஏ சாய்ஸ் ஆன்சர். அவ்வளோதான், ஈஸி தானே? புரிஞ்ச உங்களுக்கு? டே பிஃபோர் எஸ்டே முந்தா நாள் எனக்கு தேர்ஸ்டேனா இன்னைக்கு என்ன டே? சனிக்கிழமை. அப்ப என்னைக்கு சண்டே வரும்? இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு சண்டே வரும். ஸோ டுமாரோ. அவ்வளோதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 5th கொஸ்டின் பாருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மோகினி வென்ட் டு மூவிஸ் 9 days ago. மோகினி பர்சன் இருக்காங்க, படம் பார்க்க போறாங்க. 9 daysக்கு முன்னாடி என்ன பண்றாங்க? படம் பார்க்க போயிருக்காங்க. சரியா? she goes to movies only on Thursday. படத்துக்கு போனாலே என்ன பண்ணுவாங்க? Thursday போவாங்க. இப்போ 9 days முன்னாடி என்ன பண்ணிருக்காங்க? அவங்க வந்து போயிருக்காங்க. Thursday ஒரு போயிருக்காங்க. ரைட்டா? அப்போ சப்போஸ் எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு Thursday வச்சுக்கோம். ஓகேவா? 9 days ago வந்து அவங்க படத்துக்கு போயிருக்காங்க. அப்போ இன்னைக்கு Thursday இருந்துச்சுன்னா இன்னைக்கு டேட்டுக்கு பார்க்கணும். அப்போ என்ன பண்ணிக்கலாம்? Thursdayல இருந்து அடுத்த Thursday போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 days காலி. ஓகேவா? ஸோ Thursday வந்துருச்சு. அதுக்கு எனக்கு Thursdayனா உங்களுக்கு ஒரு ஃப்ரைடே, சாட்டர்டேவா இருக்கும். அப்போ இன்னைக்கு எனக்கு சனிக்கிழமை இருந்தா தானே எனக்கு ஒரு 9 days பிஃபோர் நான் படத்துக்கு போனேன். அந்த படத்துக்கு போனாலும் Thursday இருக்க முடியும். புரிஞ்சா உங்களுக்கு? பாயிண்ட் புரிஞ்சா? ஸோ Thursdayன்னு கொடுத்தாச்சு. Thursday தான் படத்துக்கு போறாங்க. ஸோ இந்த Thursday அது அடுத்த வாரம் போனீங்கன்னா ஒரு Thursday வரும். அது உங்களுக்கு 7 days முடிஞ்சிருக்கும். ஏன்னா 1 week 7 days முடிஞ்சிருமா? 9 days கொடுத்துட்டாங்க இல்லையா? 9 days வந்துன்னா இப்போ 9 days மேலே போயிருக்காங்க. அப்போ பிளஸ் ஒரு 2 ஒரு சாட்டர்டே போட்டால் தானே Thursdayனா ஃப்ரைடே சாட்டர்டே. அப்போ சாட்டர்டே இன்னைக்கு இருந்தால் மட்டும்தானே அவங்க 9 days ago 9 days பிஃபோர் Thursday வந்து அவங்க படத்துக்கு போயிருக்க முடியும். அப்போ இன்னைக்கு என்ன டே கேட்குறாங்க? இன்னைக்கு என்ன டே? சனிக்கிழமை. சாட்டர்டே உங்களுக்கு ஆன்சர் இருக்கும். கொஸ்டினை பார்த்து புரிஞ்சு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் டைப் 2. ஸோ ஒன்றும் இல்லை, எல்லாமே ஒரே மாதிரி தான் வரும். ஒன்றும் பெருசாலாம் கஷ்டம் கிடையாது. புரிஞ்சு போடுங்க. சரியா? ஸோ ஹரி ரிமெம்பர்ஸ் தட் இஸ் ஃபாதர்ஸ் பர்த்டே இஸ் பிட்வீன் 13 and 16. ஹரிங்கிற பர்சன் இருக்காரு. அவங்க என்ன பண்ணாங்க? அப்பாவுடைய பர்த்டே வந்து 13ல இருந்து 16 பிட்வீன் கொடுத்துறாங்க. 13 இருக்கலாம், 14 இருக்கலாம், 15 இருக்கலாம், 16 இருக்கலாம். ஸோ 13 and 16. ஸோ பிட்வீன் கொடுத்தா 13 16 தூக்கிடுங்க, வேண்டாம். சரி, 13 to 16 கொடுத்தனால பிட்வீன் கொடுத்துட்டாங்க இல்லையா? அப்போ கண்டிப்பாக 13 வர 16 வராது. ஸோ வந்தால் 14 வரலாம் அல்லது 15 வரலாம். இந்த பிட்வீன் அர்த்தம் தான். 13 and 16னா 13ம் 16 விட்டுடலாம், 14ம் 15 வரலாம். அடுத்த பாருங்க, அவங்க சிஸ்டர் நினைக்கிறாங்க ஃபாதர் பர்த்டே வந்து பிட்வீன் 14ல இருந்து 18 கொடுக்குறாங்க. ஸோ 14 to 18னா ஸோ 14 விட்டுடலாம், 15 வரலாம், 16 வரலாம், 17 வரலாம், 18 வராது. அப்போ இவங்க வச்ச டேஸ் சொல்றாங்க, இவங்க கொஞ்சம் டேஸ் சொல்றாங்க. 2 பேரும் சொன்ன டேஸ்ல எந்த டேஸ் காமனா இருக்கோ அது என்ன இருக்கும்? ஆன்சர் இருக்கும். ஏன்னா ஒரு பர்சனுக்கு வந்து அவங்க அப்பா பர்த்டே சம்திங் ஏதோ டேட் சொல்றாங்க, இன்னொருத்தவங்க சம்திங் டேட் சொல்றாங்க. அப்ப 2 பேர்த்துக்கும் ஒத்து போற ஒரு டேட் தான் என்னதான் இருக்கும்? அவங்க பர்த்டே டேட் இருக்கும். அதான உண்மை. உங்க அப்பா இருக்காங்க,
நீங்க ஒரு டேட் உங்க அப்பாவுக்கு பர்த்டே சொல்றீங்க, உங்க தங்கச்சி ஒன்று சொல்றாங்க, அப்ப எதுக்கு உண்மை அடிச்சுதான் பாருங்க அப்படின்னு ஒரு படத்தை பார்ப்பீங்க இல்லையா? இதுல அடிக்க முடியாது, சரியா? நீங்க தங்கச்சி அடிக்க முடியாது. பட் இருந்தாலும் என்ன சொல்றேன், ரெண்டுக்கும் காமனா ஒத்து போன விஷயங்கள் இருக்கு இல்லையா? அந்த ஒத்து போற டேட் தான் இருக்கும். உங்க அப்பாவுடைய இல்ல உங்க பேரனுடைய உங்க ஃப்ரெண்டோடைய பர்த்டே இருக்க முடியும். ஸோ இங்க பாருங்க, நீங்க 15 இருக்கு, இங்கே 15 இருக்கு. மொத்தம் 15 ஜூன் தான் அவங்க அப்பாவுடைய பர்த்டேவா இருக்க முடியும். 100% சொல்லலாம் இந்த டேட்ல வந்து அவங்க பர்த்டேன்னு சொல்லிடலாம். ரெண்டு காமனா இருக்கு இல்லையா? ஏன்னா 14 சொல்ல முடியாது. 14 சொல்லியிருந்தா இங்க 14 இல்ல, அப்படியே கொஞ்சம் தப்பா போயிடும். 16 சொன்னா இவங்க சொல்லவே இல்லை, இது தப்பா போயிடும். ஸோ ரெண்டும் காமன்னா பிரச்சனை போயிடும். ஆன்சர் உங்களுக்கு 15 ஜூன் உங்களுக்கு ஆன்சர் இருக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க, இது ஜூன் மாசம், ரைட்டா? நல்லா 15 கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனா இங்க ஜூலைன்னு கொடுத்து வச்சிருப்பாங்க. அங்க போய் நீங்க 15 ஜூலை கொடுத்துருவாங்க. போய் கூடாது, ஜூலைன்னு போட்டக்கூடாது, மாசத்தையும் பார்க்கணும். சரி, ஸோ ஜூன் தானே கொடுத்துருக்காங்க, அப்ப கண்டிப்பா அது 15 ஜூனா இருக்கும். ஜூலைன்னு சொல்லி மாத்தி போட்டுறாதீங்க, தப்பு வரும். கேர்ஃபுல்லா போடுங்க, சரியா? அடுத்து பாருங்க, 5th of a month falls 2 days after Monday. ஓகே, 5th of a month falls 2 days after Mondayன்னு சொல்றாங்க, சரியா? அப்போ மண்டே அப்படிங்கிறதுக்கு வந்து எத்தனாம் தேதி? 3 சொல்லலாமா? கரெக்ட் தானே? ஓகே தானே? ஏன்னா மண்டே எனக்கு 3 இருந்தாதான் 5th மண்டே வந்து 2 days after Monday இருக்க முடியும். கரெக்ட் தானா? கரெக்ட் தானே? மண்டே இருக்குன்னா ஸோ கண்டிப்பா எனக்கு 5ங்கிறது டியூஸ்டே 4 இருக்கும், எனக்கு ஃப்ரைடே எனக்கு 5 இருக்கும். கிளியரா? ஸோ மண்டே எனக்கு 3ஆம் தேதி, ரைட்டா? அதே மாதிரி என்ன கொஸ்டின் கேட்குறாங்க, வாட் டே ஆஃப் த மந்த் வில் ப்ரொசீட் 19 கேட்குறேன். 19 பிஃபோர் டேன்னு கேட்குறாங்க. அவ்வளோதான் விஷயம், சரியா? சால்வ் பண்ணலாமா? இது புரிஞ்சுலையா உங்களுக்கு? 5th of month falls 2 days after Monday. 5th வந்து மண்டேல இருந்து 2 days கழியுது அப்படின்னா மண்டே எனக்கு டேட் 3 இருக்கும், அதுல மாற்றம் கிடையாது. ஸோ மண்டே எனக்கு 3 இருந்ததுன்னா அடுத்த வர மண்டே என்ன இருக்கும், ஒரு 3 கூட ஆட் பண்ணா 10. ஸோ மண்டேக்கு வந்து 10 வரும். அப்புறம் 17 என்ன வரும், அதுவும் மண்டே தான் வரும். ஸோ +7. ஸோ 17 மண்டே இருக்கு. எனக்கு 19க்கு ப்ரொசீட் டே. ஸோ 18 கேட்டிருக்கலாம், அவன் 18 கேட்க என்ன பண்ணிட்டாங்க, ப்ரொசீட் 19. ஸோ 19க்கு பிஃபோர் என்னது 18 தான் கேட்குறாங்க. எனக்கு 17 தெரியும் மண்டே, அப்போ கண்டிப்பா 18 தான் இருக்கும், டியூஸ்டேவா இருக்கும். அவ்வளவுதானே? ஆன்சர் உங்களுக்கு சி சாய்ஸ் ஆன்சர் இருக்க போகுது. புரிஞ்சுச்சு இல்லையா? மண்டே அப்படிங்கிறது வந்து 5th டே, அதாவது மண்டேல இருந்து 2 நாள் கழிச்சுன்னா 5ஆம் தேதி சொல்லிட்டாங்க. அப்ப கண்டிப்பா மண்டேக்கு 3ஆம் தேதி தெரிஞ்சிடும். ஓகேவா? அப்ப அடுத்த வாரம் வரக்கூடிய மண்டே 3 + 7 10 இருக்கும். அதுக்கு அடுத்த வாரம் வரக்கூடியது 10 + 7 7 இருக்கும். ஏன்னா 1 வீக்ல 7 days தெரிஞ்சு போச்சு. அப்ப 17 எனக்கு மண்டே இருந்துச்சுன்னா அவன் கேட்கறது 18 என்னடேன்னு கேட்கறாங்க, கண்டிப்பா டியூஸ்டே இருக்கும், பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, 3rd கொஸ்டின். இஃப் த 3rd Friday of month is 16, 3rd Friday, ஓகே, நல்லா பாருங்க, 3rd Friday, ஸோ வெள்ளிக்கிழமை தான். ஸோ 3rd Friday எனக்கு 16ஆம் தேதி, ஓகேவா? ஸோ 3rd Friday எனக்கு 16ஆம் தேதினா எனக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரைடேக்கான ஆன்சர்ஸ் கண்டுபிடிக்கலாமா? ஏன்னா 16 இருக்கு. ஸோ 3ங்கிறது 3rd வீக்கு. ஸோ 2 வீக் முன்ன போகிறோம், ஃபர்ஸ்ட் வீக் போகிறோம். அப்போ கண்டிப்பாக 2 வீக் பிஃபோர்னா 7 + 17 14 days பிஃபோர் போவீங்க, கரெக்டா? ஸோ கரெக்டாக 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமைனா 14 days பிஃபோர்னா என்ன வரும், 16 - 14 2. அப்போ முதல் வெள்ளிக்கிழமை எத்தாம் தேதியா இருக்கும், 2ஆம் தேதி இருக்கும், கரெக்டா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, வாட் டேட் இஸ் த 4th Tuesday? ஸோ 4வது செவ்வாய்க்கிழமை கேட்குறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ரைடே 2ஆம் தேதினா எனக்கு 3ஆம் தேதி என்ன இருக்கும், சனிக்கிழமை. 4ஆம் தேதி என்ன இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை. 5ஆம் தேதி என்ன இருக்கும், திங்கக்கிழமை. 6ஆம் தேதி என்ன இருக்கும், டியூஸ்டே. இந்த டியூஸ்டேங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் டியூஸ்டே, கரெக்டா? அவன் கேட்குற 4th கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டியூஸ்டே 6ஆம் தேதினா எனக்கு 3 வாரம் கழிச்சு, அதான் 4th வரும். ஃபர்ஸ்ட் டியூஸ்டே 6ஆம் தேதி. ஸோ 3 வாரம் கழிச்சுன்னா 4th டியூஸ்டே கிடைச்சிரும். அப்போ 3 வாரம் கழிச்சுன்னா என்ன வரும், ஒரு நாளைக்கு, ஒரு வாரத்துக்கு 7 நாளா? ஸோ 3 × 7 21 நாள் கழிச்சு என்ன ஆன்சர் இருக்கும், கரெக்டு தானே? ஸோ 6 இருக்கு, ப்ளஸ் 21 போடுங்க, 27. ஆன்சர் எனக்கு 27ஆம் தேதி என்னதான் இருக்கும், 4th Tuesday இருக்கும். இதெல்லாம் நம்பர் கால்குலேஷன் டக்குன்னு போட்டுடலாம். புரிஞ்சுச்சா? 3rd Friday 16 இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ரைடே -14 2ஆம் தேதி வரும். ஸோ 2ஆம் தேதி முதல் வெள்ளிக்கிழமைனா அடுத்த 6ஆம் தேதி முதல் செவ்வாயா இருக்கும். அவன் கேட்குற 4th செவ்வாய் கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் செவ்வாயில இருந்து ப்ளஸ் ஒரு 3 வீக்ஸ், 3 வீக்ஸ்னா 3 × 7 21 days. ஸோ 6 + 21 27. கரெக்டாக 27ஆம் தேதி உங்களுக்கு 4வது செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லலாம், சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஈஸி கொஸ்டின். டெல் தி நம்பர் ஆஃப் டேஸ் ஃப்ரம் 26 January 2006 இருந்து 23 September கேட்குறாங்க. இது நீங்களே போடுறதுதான். 26 January 26னா 26, 27, 28, 29, 30, 34 நாள் இருக்கு. அப்போ இது ஒரு லீப் இயர், சாரி நான் லீப் இயர், 2006 நான் லீப் இயர். ஸோ நான் லீப் இயருக்கு ஒரு 28 days இருக்கும். அப்புறம் ஜான் முடிஞ்சா பிப்ரவரியா, மார்ச்சுக்கு ஒரு 31, மார்ச், ஏப்ரல், அப்புறம் ஒரு மே, அப்புறம் ஜூன்,
அப்புறம் ஜூலை, அப்புறம் ஆகஸ்ட், அதுக்கப்புறம் செப்டம்பர் 23 கேட்குறான். ஸோ இது போல முடிஞ்சு போச்சு. அவ்வளோ இவ்வளோ ஆட் பண்ணுங்க, உங்களுக்கு கரெக்டாக ஆன்சர் கிடைக்கும். ஸோ 241 புரிஞ்சுச்சா? 26 ஜான்லேருந்து கேட்குறாங்க, 227 கேட்குறாங்க. ஸோ மொத்தமாக ஆட் பண்ணி ஆன்சர் எடுத்துக்கோங்க. ஸோ எந்தெந்த மாதத்துக்கு 31, எந்தெந்த மாதம் 30 தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இது நான் லீப் இயர்னு தெரிஞ்சு போச்சு. நான் லீப் இயருக்கு 28 டேஸ் தான் வரும். லீப் இயர்னா 29 போடுவீங்க. ஸோ பை 4 போட்டு செக் பண்ணி பார்ப்பீங்க. அதெல்லாம் தெரியணும் உங்களுக்கு, பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ நான் லீப் இயர் 28 போட்டு ஆட் பண்ணி போட்டுக்கோங்க. சரியா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஃபைண்ட் அவுட் த டே ஃப்ரம் தி ப்ராப்ளம் given. இஃப் த ஃபர்ஸ்ட் ஆஃப் நவம்பர் ஃபால்ஸ் ஆன் மண்டே. ஸோ மண்டே வந்து 1ஆம் தேதி கொடுத்துட்டாங்க. சரியா? வான் டே வில் 25th ஆஃப் நவம்பர் கேட்குறாங்க. ஸோ மண்டே 1ஆம் தேதினா ஒரு வாரம் கழியுது 8ஆம் தேதி, அதுவும் மண்டே தான். அடுத்த ஒரு வாரம் கழியுது. ஸோ +7 15, அதுவும் மண்டே தான். அப்புறம் 1 வீக் கழியுது, +7 22 வரும், அதுவும் மண்டே தான். கேட்கறது 25 கேட்குறாங்க. 22 மண்டேயா இருக்கு அப்படின்னா 23 டியூஸ்டேவாக இருக்கும். கரெக்டாக? 24 எனக்கு வெனஸ்டேயாக இருக்கும். 25 எனக்கு தேர்ஸ்டேயாக இருக்கும். அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சு போச்சு. டக்கு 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 டக்குன்னு போட்டு போயிடலாம். சரியா? என்ன கஷ்டம்? ஏதாவது கஷ்டம் இருக்கா? கொடுத்த கொஸ்டினை நம்பர்ஸ் வச்சு மாற்றி போட்டு செய்ய வேண்டியதான்ப்பா, ஒன்றுமே கிடையாது. சரியா? அந்த டைப் 3 இந்த சேர்மன் இருக்கார். சரியா? சேர்மன் என்ன பண்றாரு, ஒரு கமிட்டி வச்சிருக்காரு. அந்த கமிட்டிக்கு இன்டர்வியூ நடக்குது. இன்டர்வியூ என்ன பண்றாங்க, போறாங்க. சரியா? எப்போ போறாங்க? 10 minutes to 12:30. 12:30 ஆகுறதுக்கு 10 minutes இருக்கு. 12:30 ஆகுறதுக்கு 10 minutes இருக்கு. அந்த டைம் போய் சேர்ந்தார். அப்ப 12:20 என்ன பண்றாரு, இன்டர்வியூ ரூமுக்கு போய் சேர்ந்துட்டாரு நம்மளுடைய சேர்மன். ரைட்டா? அவர் என்னது ஏர்லியா போயிருக்காரு. எவ்வளவு ஏர்லியா போயிருக்காரு? 20 minutes. ஸோ வேற பர்சன்ஸ் வருவாங்க இல்லையா, அவங்க வரதை விட 20 minutes முன்ன போய் சேர்ந்தார். அப்ப ஆக்சுவல் டைம் 12:40. கரெக்டா? 12:40 இருந்தா தானே, 12:40க்கு வேற மெம்பர்ஸ் உள்ள வந்தா தானே இவர் 12:20க்கு 20 minutes இப்போ போயிருக்க முடியும். அதானே கொடுத்துருக்காங்க. 20 minutes ஏர்லியும் கொடுத்துருக்காங்க. இவாஸ் ஏர்லியர் பை 20 minutes. அப்படின்னு அர்த்தம் 12:40 தான் ஆக்சுவல் டைம். 20 minutes பிஃபோர்னா 12:20 தலைவர் போயிட்டார், மீட்டிங் அளவுக்கு போயிட்டார். ரைட்டா? அடுத்து பாருங்க. ஹூ அரைவ்டு லேட் பை 30 minutes. அந்த 12:40 தான் மீட்டிங் டைம். ஆனால் அந்த டைம் வரக்குள்ள என்ன பண்ணிட்டாங்க, 30 minutes லேட்டாக வந்துட்டாங்க. ஸோ 12:40 இருக்கு, அப்புறம் அவங்க 30 minutes லேட்டு. 12:40 இருக்கு, அவங்க 30 minutes லேட். இப்போ என்ன கேட்குறாங்க, அட் வாட் டைம் வேர் த இன்டர்வியூ ஷெட்யூல்டு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ 12:40 வந்து என்னது, 30 minutes லேட்டு. அப்போ 12:40 - 30 போட்டிங்கன்னா 12:10. ஸோ 12:10 அப்படிங்கிறது உங்களுக்கு ஆன்சர் இருக்கும். புரிஞ்சா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் 12:30 தான் 12:30 டைம். 12:30 10 minutes பிஃபோர் நம்ம ரீச் பண்ணிட்டாரு. அப்போ 12:20 இருக்கும் ரீச் பண்ணாரு. அப்புறம் பாருங்க, he was earlier by 20 minutes than the other members of the board. ஸோ வேற மெம்பர்ஸ் வருவாங்க இல்லையா, அவங்க வர்றதை விட 20 minutes ஜாஸ்தியாக போயிட்டார். அப்போ 12:40. ஸோ அது மெம்பர்ஸ் என்ன பண்றாங்க, 12:40க்கு உள்ள வர்றாங்க. அந்த மெம்பர்ஸ் என்ன பண்றாங்க, வரணும், பட் லேட் பை 30 minutes. ஸோ 12:40க்கு வர்றதை விட இவர் 20 minutes சீக்கிரம் போயிட்டாரு. 12:40 30 minutes லேட்டா இருக்கு. அப்போ 12:40 - 30 போட்ட 12:10. ஸோ ஆக்சுவல் டைம் உங்களுக்கு 12:10. பார்த்தீங்களா, இங்கே சுற்றி அங்கே சுற்றி அது கடைசியில் 12:10 12:10க்கு வந்திருக்காரு. அது டைமிங்காக இருக்கும், அந்த இன்டர்வியூட ஷெட்யூல் டைமாக இருக்கும். ஸோ புரியுதா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு 12:30 10 minutes ஆகணும் சேர்ந்துட்டாரு. 12:20க்கு சேர்ந்துருக்காரு. 12:20 வந்து வேற பர்சன்ஸ் வரதை விட 20 minutes ஜாஸ்தி. அப்போ 20 ஆட் பண்ணால் வேற பர்சன்ஸ் வர டைம் தெரிஞ்சிடும். ஸோ வேற பர்சன் வர டைமே பார்த்தீங்கன்னா 30 minutes லேட்டாக இருக்கு. அப்போ 12:40 30 மைனஸ் பண்ணிக்கோங்க, 12:10. அவ்வளோதான் ஆன்சர். ரைட்டா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ரீச் இன் த பிளேஸ் ஆஃப் மீட்டிங் ஆன் டியூஸ்டே 15 minutes பிஃபோர். ஓகே, ஒரு பிளேஸ்க்கு போய் சேரீங்க. எப்படி இருக்கு, 8:30 ஆகுறதுக்கு 15 minutes பிஃபோராக போயிட்டீங்க. 8:30 ஆகுறதுக்கு 15 minutes பிஃபோர். அப்போ 8:15 போய் சேரீங்க. ஓகேவா? I found myself half an hour early than the man who was 40 minutes late. ஒரு 40 நிமிஷம் லேட்டாக வராரு. அவர்கிட்ட இருந்து நான் வந்து என்ன பண்ணிட்டேன், ஒரு half an hour ஏர்லியா போயிருக்கேன் அப்படின்னு தெரியுது. ஸோ half an hour ஏர்லி. அப்போ ஆக்சுவல் அவருக்கு வந்திருப்பாரு ப்ளஸ் ஒரு 30 என்ன வரும், 8:45க்கு அவர் வந்து சேர்ந்திருப்பார். ஓகேவா? அந்த மனுஷன் என்ன பண்றாரு, அவர் வந்து டைம் வந்து 40 minutes லேட் வர. அப்போ இதில் 40 மைனஸ் பண்ணோம். ஸோ கரெக்டாக 8:05 வரும். புரிஞ்சா? 8:15க்கு நான் 8:30 டைம் வச்சிருக்காங்க. 8:30 விட ஒரு 50 minutes போய் சேர்ந்துட்டேன், சீக்கிரம் சேர்ந்துட்டேன். அப்போ 8:15 போய் சேர்ந்துட்டேன். ரைட்டா? அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு பர்சன் வராரு, half an hour, அந்த பர்சனோட half an hour இயர்லியா நான் போய் சேர்ந்துட்டேன். அப்போ 8:45க்கு அந்த பர்சன் வந்திருந்தாதான் நான் வந்து ஒரு half an hour பிஃபோர்னா 8:15 போய் சேர்ந்திருக்க முடியும். ஸோ பிளஸ் ஒரு 30 8:45. அந்த மனுஷன் வந்து சேர்ந்தார் இல்லையா, ஒரு 30 minutes கழிச்சு, அந்த டைம் ஆச்சு என்ன டைம், 40 minutes லேட்டான டைம்.
கரெக்டா? அது 8:40 - 40 போட்டிங்கன்னா 8:05 ஆட் இருக்கும். ஸோ ஆக்சுவல் ஷெட்யூல் டைம் வந்து உங்களுக்கு 8 hours 5 minutes உங்களுக்கு டைம் ஆட் இருக்கும். சரியா? இதுதான் ஷெட்யூல் டைமு, ஷெட்யூல் டேட்டு, டைம். ஓகேவா? ஸோ டேட்டு, டே, டைம். ஓகேவா? அடுத்து பாருங்க, 50 minutes ஆகும், 50 நிமிஷத்துக்கு முன்னாடி இட் வாஸ் 40 minutes past 4. 50 நிமிஷத்துக்கு முன்னாடி, சரி, 50 நிமிஷத்துக்கு முன்னாடி 45 minutes past 4. அப்போ 4:45 இருக்கும். 40 minutes தாண்டிடுச்சு. 4ல இருந்து 40 minutes past, ஸோ தாண்டிடுச்சு. ஸோ 4:45 இருக்கும். எப்போ அது 50 நிமிஷத்துக்கு முன்னாடி. அப்போ 50 நிமிஷம் முன்னாடினா இப்போ டைம் என்ன இருக்கும், ப்ளஸ் ஒரு 50 இருக்கும். அது சேர்த்துக்கணும் இல்லையா? 50 நிமிஷம் முன்னாடி 4:45. அப்போ இப்போ டைம் என்ன, 4:45 இருந்து ப்ளஸ் ஒரு 50 minutes ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிங்க அப்படின்னா கிடைக்கும் உங்களுக்கு ஒரு 5:35 கிடைக்கும். சரியா? ஓகேவா? இப்போ என்ன கேட்குறாங்க, ஹவு மெனி மினிட்ஸ் இஸ் அன்டில் 6 o'clock. 6 மணி ஆகுறதுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் இருக்கு? 5:35னா உங்கள் 5 போட்டால் ஒரு 40, அப்போ 20, மொத்தம் உங்களுக்கு ஒரு 25 minutes பாக்கி இருக்கு 6 ஆகிறதுக்கு. ஆன்சர் உங்கள் சி சாய்ஸ் 25 கிடைக்கும். என்ன கஷ்டம், அது கஷ்டம் இருக்கு, அதில் ஒரு கஷ்டம் கிடையாது, ஈஸியாக நீங்கள் சால்வ் பண்ணிட்டு போயிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, த பஸ் ஃபார் சென்னை லீவ்ஸ் எவ்ரி 30 minutes ஃப்ரம் எ பஸ் டிப்போ. ஸோ பஸ் டிப்போல இருந்து ஒவ்வொரு 30 minutes ஒன்ஸும் பஸ் என்ன பண்ணிட்டு இருக்கு, சென்னைக்கு போயிட்டு இருக்கு. பணக்கார சென்னை, நிறைய பேர் போய் சேர்றாங்க. பாத்தீங்களா? ஒரு என்கொயரியில் போய் கேட்குறீங்க, எனக்கு பஸ் சென்னை போகணும், பஸ் இருக்கான்னு கேட்குறீங்க. அவர் சொல்லிட்டாரு, இல்லப்பா பஸ் இப்போ இல்லை, 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு பஸ் போச்சு அப்படின்னு சொல்றாரு. 10 minutes முன்னாடி தான் சென்னைக்கு பஸ் போச்சுன்னு சொல்றாரு. ஒவ்வொரு 30 minutes ஒன்ஸும் பஸ் போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. சரியா? 10 நிமிஷம் போச்சு, ஆனா அடுத்த பஸ் வந்து 10:30 வரும், 10:30 வந்து கிளம்ப போகுது அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒவ்வொரு பஸ் சென்னைக்கு 30 minutes ஒன்ஸ் போயிட்டு இருக்கு. நீங்க போய் கேட்குறீங்க, அவங்க என்ன சொல்லி, இப்பதான் ஒரு 10 நிமிஷம் பஸ் போச்சு, வெயிட் பண்ணுங்க, அடுத்த 10:30 அடுத்த பஸ் வந்து உங்க சென்னைக்கு கூட்டு போவோம், ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இதான் கண்டிஷன். இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க எந்த டைம்ல போய் என்கொயரி பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ 10:30 அடுத்த பஸ் வரும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா ஒவ்வொரு 30 minutesக்கும் பஸ் போகுது. அப்போ கண்டிப்பா 10 மணிக்கு ஒரு பஸ் போயிருக்கும், 9:00 ஒரு பஸ் போயிருக்கும், அதுக்கப்புறம் 11 மணிக்கு பஸ் வரும். கரெக்டு தானே? ஒவ்வொரு 30 minutes வந்துச்சுன்னா டைம். ஸோ 10:30 அது பஸ் வரும் தெரிஞ்சு போச்சு. இது முன்னாடி 10 மணிக்கு போயிருக்கும், அப்பதான் 30 minutes கேப் வரும். ரைட்டா? புரிஞ்சிச்சுலையே உங்களுக்கு? அப்புறம் பாருங்க, 10 minutes ஆகும். ஸோ 10 நிமிஷத்துக்கு முன்னாடி பஸ் போகுன்னு சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம், நீங்க கரெக்டா 10:20க்கு, ஓகேவா, சரி 10:10க்கு நீங்க போய் கேட்டாதானே, 10:10க்கு நீங்க போய் இந்த என்கொயரி பண்ணாதானே உங்களுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி பஸ் போன்னு சொல்லிக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? 10:10 தான் பஸ் டைம் போயிட்டு இருக்கு. நீங்க கரெக்டா 10:10க்கு போய் விசாரிச்சாதான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி பஸ் போச்சு, 10:30 அது பஸ் வருதுன்னு சொல்லிக்க முடியும். பாயிண்ட் புரியுது இல்லையா? 10:10 விசாரிச்சாதான் 10 minutes பிஃபோர். ஸோ 10 மணிக்கு பஸ் போச்சுன்னு சொல்லியிருப்பாங்க, பஸ் போயிருக்கும், அடுத்த பஸ் 10:30. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸி, மறந்துடுறாங்க. சரியா? சான்ஸ் உங்களுக்கு 10. ஸோ 2 பீச்சை சான்ஸ் இருக்கும். ஸோ AM PM பார்த்து போடுங்க, அவசரம் மாற்றி மாற்றி போடுறாங்க. சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கிளாக் வந்து ஸ்லோ ஆகிட்டு இருக்கு. மிட் நைட்லேருந்து ஸ்லோ ஆகுது. மிட் நைட் மீன்ஸ் கடை 12 minutes ஸ்லோ ஆகுது. என்ன பண்ணுது, எப்படி ஸ்லோ ஆகுதுன்னா, ஃபர்ஸ்ட் ஹவரில் 5 minutes, சரியா, செகண்ட் ஹவர் தானும்போது 10 நிமிஷம், அப்புறம் தேர்ட் ஹவர் 50 minutes போயிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹவரில் 5 minutes லேட்டாக இருக்கு, செகண்ட் ஹவரில் ஒரு 10 minutes ஆயிருக்குன்னு சொல்லிட்டாங்க. தேர்ட் ஹவரில் 50 minutes அது போயிட்டே இருக்குன்னா 20 வரும், 25 வரும், 30 வரும். ஸோ என்ன கேட்குறாங்க, 6 மணிக்கு. ஸோ இது 12 மணிக்கு, ஒரு 1 மணிக்கு, இது 2 மணிக்கு, 3 மணிக்கு, 4 மணிக்கு, 5 மணிக்கு. சாரி, இது வந்து 12 மிட் நைட்லேருந்து தான் கண்டிப்பாக என்ன ஆயிரும். அடுத்த தப்பு வந்து 1லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகே, 12க்கு நோட் பண்ணுறீங்க. ஸோ 12 to 1 கணக்கு இருக்கும்போது கரெக்டாக 1 மணிக்கு, இது 2 மணிக்கு, இது 3 மணிக்கு, இது 4 மணிக்கு, இது 5 மணிக்கு, 6 மணிக்கு முடியும் போது 30 minutes என்ன இருக்கும் உங்களுக்கு, அந்த பேட்டரி வீக் ஆனது ஸ்லோவா இருக்கும். கரெக்டா? இப்போ 6 மணிக்கு ஆக்சுவலா அந்த கிளாக்ல நாசமா போன அந்த பேட்டரி தீர்ந்துச்சு இல்லையா, அந்த கிளாக் டைம் கேட்கறாங்க. அப்போ 6 மணிக்கு 30 minutes என்ன இருக்கும், எனக்கு கம்மியா இருக்கும். ஸோ 6ல இருந்து ஒரு -30 போட்டேன், ஆன்சர் கிடைச்சிடும். 5 இருக்கும். புரிஞ்சா? ஃபர்ஸ்ட் ஹவர்ல 5 minutes, செகண்ட் ஹவர்ல 10 நிமிஷம், தேர்ட் ஹவர்ல 15. ஸோ 5 லேட் ஆகிட்டே போகுது. 6 மணிக்கு கேட்கறாங்க. மொத்தம் 30 minutes என்ன இருக்கும், இந்த பேட்டரி வீக் ஆனால எனக்கு வந்து கம்மியா இருந்திருக்கும். சரியா? அப்போ 6 மணிக்கு வேற கிளாக்ல 6 மணினா இந்த கிளாக்ல பேட்டரி வீக் ஆயிட்டு இல்லையா, ஸோ 30 minutes குறைக்கணும் இல்லையா. ஸோ 6ல இருந்து 30 கழிச்சுக்கோங்க, ஆன்சர் 5:30 AM. ஸோ ஆன்சர் உங்களுக்கு பி சாய்ஸ் ஆன்சர் இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஸோ அடுத்த மாதிரி பாருங்க, டைப் 4. ஸோ டைப் 4 பொறுத்தவரை கிளாக்கை பேஸ் பண்ணி தான். இட் மீன்ஸ் உங்களுக்கு ஷெட்யூல் டேட் டைம்ல பார்த்தீங்களா, அது பேஸ் பண்ணி கிளாக் தான். பட் இந்த கிளாக் உங்களுக்கு வாட்டர் இமேஜ், மிரர் இமேஜ் அப்படின்னு கான்செப்ட் வரும். அதுக்கப்புறம் இன்னொரு டாபிக் இருக்கு, அது அடுத்த செக்ஷன்ல பார்ப்பீங்க. எப்படின்னா ஒரு டைம் கொடுத்துட்டு டைமுக்கு 2 முள்ளுக்குள்ள இருக்க ஆங்கிள் என்ன அப்படின்னு வரும். சரியா?
ஸோ அது அடுத்த பார்ட்ல உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணி கொடுக்குறேன். நான் லென்த்தாக போயிடும், அது வந்து அடுத்த மாடலில் பார்க்கலாம். ஸோ லாஸ்ட்டில் வரும். சரியா? ஸோ ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு கிடைக்கும், கையில் சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரியா? இந்த கொஸ்டின் ஜஸ்ட் உங்க கிளாக் டைமை கொடுத்துட்டு உங்களுக்கு வாட்டர் இமேஜ் அண்ட் மிரர் இமேஜ் கேட்பாங்க. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாக் இருக்கு, அந்த கிளாக்ல ஜஸ்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் இருக்கு. ஸோ இங்கே ஒரு பாயிண்ட், அந்த முள் மட்டும், இந்த புள்ளி வச்சுப்பாங்க அது மாதிரி. சரியா? அங்கே 12 இருக்குன்னா அங்கே 3 இருக்கும், அங்கே 6 இருக்கும், 9 இருக்கும். இந்த கிளாக் என்ன பண்றாங்க, அப்சைட் டவுன் மாத்தி போடுறாங்க. அப்ப என்ன ஆயிரும், அப்சைட் டவுன்னா மேல கீழே, கீழே மேல. அப்ப என்ன, இந்த கிளாக் இருக்குன்னா மேல 6 போயிரும், கீழே 12 வந்துடும். அப்புறம் என்ன பண்றாங்க, இன் ஃப்ரண்ட் ஆஃப் மிரர்ல பாக்குறீங்க. அப்ப என்ன ஆயிரும், இந்த பக்கம் உங்களுக்கு 3 இருக்கும், இந்த பக்கம் 9 இருக்கும். ஆக மொத்த நம்பர்ஸ் மாறிடும். சரி, இதுதான் வந்து ஆக்சுவல் 12, 3, 6, 9 இருக்கிறது. அப்சைட் டவுனும் மாத்தி போடுறாங்க, பாக்குறது மிரர்ல பாக்குறாங்க. அப்ப என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக் ஃபுல்லா மாறிடும். ஸோ கரெக்டா 6 மேல 12 கீழே, 3 இங்க வந்துடும், 9 இங்க கிட்ட தானே இருக்கு. ஸோ 3 இங்க வந்துடும், 9 வந்து அந்த பக்கம் போயிடும். சரியா? இப்போ உங்களுக்கு அப்சைட் டவுனும் கொடுத்து அது சேம் டைம்ல மிரர்ல பாக்குறாங்க அப்படிங்கிற வார்த்தைக்கு பதில் என்ன கொடுத்துருக்கலாம், ஒரு டைம் வந்து உங்கள்ட்ட வாட்டர்ல பாக்குறீங்க, வாட்டர் இமேஜ்ல பாக்குறீங்க அப்படின்னு கொடுத்துருக்கலாம். இப்போ கன்ஃபியூஸ் பண்ண வைக்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி கொலை போட்டுருக்காங்க. இதை நீ புரிஞ்சுக்கணும். இப்படி கொடுத்தா என்னதான் வாட்டர் இமேஜ் கொஸ்டின் அர்த்தம். சரியா? சரி, கொஸ்டின் பாருங்க. a person reach a time the reflection, இந்த இதுல பாக்குறாங்க இல்லையா, அந்த ரிஃப்ளெக்ஷன் டைம் என்னது 12:13 இருக்கு. ஸோ ரிஃப்ளெக்ஷன் 12:13 இருந்துச்சுன்னா ஆக்சுவல் டைம் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. சரியா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. நம்ம சிம்பிள். ஸோ மிரர் இமேஜா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணா போதும், கொடுத்துருக்க டைம் 11 hours 60 minutes இருந்து மைனஸ் பண்ணா போதும். அதே இது 11 hours 60 minutesக்கு மேல ரயில்வே டைம்ல உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்கன்னா என்ன பண்ணா போதும், 23:60 நீங்க மைனஸ் பண்ணா போதும். அதே வாட்டர் இமேஜ்ல கொஸ்டின்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் 17 hours 90 minutes நீங்க மைனஸ் பண்ணா போதும். சில இடங்கள்ல 18 hours 30 minutes மைனஸ் கொடுத்துருப்பாங்க, தேவையில்லை. ஜஸ்ட் ஒன்று படிங்க. வாட்டர் இமேஜுக்கு 17 hours 90 minutes மைனஸ் பண்ண ஆக்சுவல் டைம் கிடைச்சிடும். மிரர் இமேஜ்ல பாக்குறாங்கன்னா 11:60 மைனஸ் பண்ண கிடைச்சிடும். அதே 11:60 மேல உங்களுக்கு டைம் 12:30 இல்ல 13:45 அந்த மாதிரி உங்களுக்கு ரயில்வே டைம்ல கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணிக்கணும், அந்த டைம் நீங்க 23:60 அப்படின்னு சொல்லி மைனஸ் பண்ணிக்கலாம். 11:16 சொல்றாங்க, நத்திங், என்னது 12 hours தான். ஸோ உங்க கடனால 12 ஆயிரும். இது அப்படிதான், இது மாறி வந்து 24 ஆயிரும். அவ்வளவுதான், சிம்பிள் தான். பட் உங்களுக்கு 11:16 மைனஸ் பண்ணி சொல்லி 11 hours 60 minutes மைனஸ் பண்ண ஆன்சர் கிடைச்சிடும். இப்போ இந்த கொஸ்டின் என்ன நம்ம தெரிஞ்சு போச்சு, வாட்டர் இமேஜ். அப்போ என்ன பண்ணணும், வாட்டர் இமேஜ்னா 17:90 இருந்து மைனஸ் பண்ணலாமா? ஸோ 17 hours 90 minutes இருந்து டைம் மைனஸ் பண்ணுங்க. ஸோ 12 hours 30 minutes மைனஸ் பண்ணலாமா? ஏன்னா ஒரு 90 minus 30 ஒரு 68 இருக்கும். 17 minus 12 உங்களுக்கு என்ன இருக்கும், 5 இருக்கும். ஸோ 5 hour 60 minutes. ஸோ 5 hour 60 minutes அப்படிங்கிறது 60 minutesங்கிறது 1 hour. அந்த 1 hour கொடுத்துலாமா? அப்போ என்ன ஆயிரும், 6 hours உங்களுக்கு ஆன்சர் வரும். சரியா? ஈஸி தானே? சி சாய்ஸ் உங்களுக்கு ஆன்சர் இருக்கும். ஓகேவா? நீங்க இந்த இடத்துல 70-90 தான் போகணும், அதான் ஈஸியா இருக்கும். அதுக்காக நம்பர் கொடுக்குற 790. வாட்டர் இமேஜ் மிரர் இமேஜ்னா 1160 2060 போட்டு கரெக்டாக நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். அது வருஷம் பாருங்க. கிளாக்கு சேம், ஆமாம், ஓகே சேம் தான். ஓகே, அப்சைடும் வைக்கிறாங்க. அப்புறம் மிரரில் பார்க்குறீங்க 10:20 கொடுங்க. அப்போ என்ன பண்ணணும், மைனஸ் பண்ணணும். ரொம்ப ரொம்ப ஈஸி. தயவு செஞ்சு இந்த கொஸ்டின் தான் விட்டுற, ஐயோ கஷ்டம் நிற்க கூடாது, ரொம்ப ஈஸி. ஓகேவா? மைனஸ் பண்ணலாமா? ஸோ 17 hours 90 minutes. அதான சொன்னேன். வாட்டர் இமேஜ் என்னது 1790 எடுத்தாச்சா? 790 மைனஸ் ஒரு 1020 மைனஸ் பண்ணலாமா? ஓகேவா? ஸோ 90 மைனஸ் 20 எவ்வளோ வரும், ஒரு 70. 17 மைனஸ் 10 ஒரு 7. ஸோ 7 hour 70 minutes இருக்கு. ஸோ 70 minutes என்ன பண்ணிக்கலாம், 60 + 10 போடலாமா? ஆமாம் போடலாம். 60ங்கிறது ஒரு 60 minutes, இது மினிட்ஸ், இது ஹவர், அது தெரியுமா உங்களுக்கு? ஸோ 60 minutes, 70 minutes 60 minutes + 10 minutes பிடிக்கிறேன். அப்போ 60 minutes என்ன பண்ணலாம், 60 minutes 1 hour. அந்த 1 hour ஆட் பண்ணிக்கலாமா? அப்போ 8 hours, பாக்கி 10. ஸோ 8 10. எப்பவுமே இந்த மினிட்ஸ் இருக்கு இல்லையா, 60க்கு மேலே போகக்கூடாது. 59 hour ஓகே. 60 இருந்துச்சுன்னா அது 1 இங்கே வேணும், ஹவர் நீங்கள் கொடுத்தாச்சுன்னா டேலி ஆயிரும். அவ்வளோதான். ஸோ 8 hour 10 minutes ஏ சாய்ஸ் ஆன்சர். எவ்வளோ நேரம் சமைச்சு இருக்கு, டக்குன்னு போட்டு போயிடலாம். அடுத்து பாருங்க, சீன் த்ரூ மிரர்ல பாக்குறீங்க. ஸோ மிரர்ல பார்க்கும்போது ஒரு டைம் வந்து 11:20 காணிக்கன்னா கரெக்ட் டைம் என்னப்பா அப்படின்னு கேட்கறாங்க. மிரர்ல பார்க்கும்போது 11:20. ஸோ மிரர் கொடுத்தாச்சு. அப்ப என்ன பண்ணணும், 11 hour 60 minutes மைனஸ் பண்ணோம். ஸோ 11:20 கொஸ்டின் புரியுது இல்லையா? ஒரு டைம் வந்து மிரர்ல பாக்குறீங்க, மிரர் 11:20 காணிக்குதுன்னா நீங்க ஆக்சுவல் டைம் கேட்கறாங்க. ஆக்சுவலா என்ன பண்ணணும், நீ கிளாக் வரைஞ்சி 11:20 உள்ள வரைஞ்சி அசியூம் பண்ணி இந்த பக்கம் இந்த நெளிஞ்சிருக்கும், அங்க நெளிஞ்சிருக்கும், மேல பார்த்துருக்கும், கொஞ்சம் கீழே இருக்கலாம், கன்வியூஸ் பண்ணுவீங்க. அதெல்லாம் தேவையில்லை. ஜஸ்ட் மைனஸ் பண்ணி போட்டு ஆன்சர் வந்துடும். அவ்வளோ 1160 1120 மைனஸ் பண்ணலாமா? ஸோ 60 - 40 போட்டுக்கலாம். 11 - 11 உங்களுக்கு 0 இருக்கும். ஸோ 040 நத்திங் பட் 1240. ஓகேவா? ஸோ பி சாய்ஸ் ஆன்சர் கரெக்ட் தானே? 1240 உங்களுக்கு வந்து இந்த டைம் நிறைய டைம் இருக்கு இல்லையா? ஸோ 040னா 1240 ரைட்டா? ஸோ ஆன்சர் உங்களுக்கு 12:40 இருக்கும். ரொம்ப ஈஸி, பார்த்துக்கோங்க. சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க.
இது சேம் தான், மிரர் இமேஜ் கொடுக்குறாங்க. ஸோ 6 காணிக்குது. என்ன பண்ணுவீங்க, 6 காணிக்கிறது மைனஸ் பண்ணுங்க, டக்கு மைனஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ 11 60 இருந்து என்ன பண்ணுறீங்க, 6 நீங்கள் மைனஸ் பண்ணுறீங்க. என்ன வரும், 60 - 0 60, 11 - 6 5. ஸோ 5 60 மினிட்ஸ் இருக்கு. 60 மினிட்ஸ் அப்படிங்கிறது 1 ஹவர் ஆட் பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ 5 + 6 ஆன்சர் உங்களுக்கு 6 ஹவர்ஸ்னு வரும். சாய்ஸ் ஆன்சர். திரும்பியும் சொல்கிறேன், ஜஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு சொன்னது மட்டும்தான் விஷயம். இது மட்டும்தான் விஷயம். மிரர் இமேஜ்னா எதை மைனஸ் பண்ணும் பாருங்க, 2 வேல்யூ இருக்கு. வாட்டர் இமேஜ்னா எதை மைனஸ் பண்ணும், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் போட்டு ஒன்றும் இந்த சம்முக்குலாம் வேலையே இல்லை, டக்குன்னு போட்டு போயிட்டே இல்லை. அது ஜஸ்ட் மைனஸ் தான் டைமே. சரியா? அடுத்து பாருங்க, அந்த டைம் இந்த கிளாக் வந்து 12:35. மிரர் இமேஜ் கேட்குறாங்க. ஸோ 12க்கு மேலே போயிடுச்சு. கரெக்டாக? ஸோ 12க்கு மேலே போயிட்டு 12க்கு மேலே போயிட்டு, அதாவது 11:60க்கு மேலே 11:60க்கு மேலே வேல்யூஸ் போனாலே, கொடுக்க டைம் போனாலே நீங்கள் மைனஸ் பண்ண வேண்டியது 23:60 மைனஸ் பண்ணும். ஸோ 12:35. ஸோ 12:35 மைனஸ் பண்ணலாம். 60 - 35 25. 23 - 12 11. ஸோ 11:25 ஆன்சர் இருக்கும். ஸோ பி சாய்ஸ் உங்களுக்கு ஆன்சர். சரியா? 11:60 மேலே போனாலே மைனஸ் பண்ண வேண்டியது வந்து 23:60. நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம், இதுக்கு அதுவும் அதெல்லாம் இல்லை. 11:60 மைனஸ் பண்ணணும். 11:60 மேலே இப்போ இந்த இருக்கு இல்லையா, நீ அவசரம் 11:60 - 12:30 போடும். என்ன ஆயிரும், ஆன்சர் மைனஸ்ல வரும். இது சின்னது பெருசு, மைனஸ்ல வரும், தப்பு. அப்புறம் பண்ணோம், மைனஸ் வரக்கூடாது, ப்ளஸ்ஸாக மாற்றணும். அப்புறம் பண்ணுங்க, இதை மாற்றி 23:60 போட முடிஞ்சு போச்சு இல்லையா? அவ்வளோதானே, உங்களுக்கு தெரிஞ்சிடும், லைட்டாக உங்களுக்கு வந்துடும், கஷ்டம் கிடையாது. இந்த 2 வேலையும் தெரிஞ்சுக்கோங்க. வாட்டர் இமேஜ்னா வேல்யூ வித்தியாசமா இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஈஸி. 11 12 இது 24 தான். பட் இங்கே வந்து 1790 அப்படிங்க தெரிஞ்சுக்கோங்க. சரியா? இது ரயில்வே டைம்னா ஓகே தான், அல்லது ஏரோப்ளைன் மூலம் ஓகே தான், எல்லாம் சேம் தான். சரியா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், 6th கொஸ்டின், லாஸ்ட் கொஸ்டின். ஓகே, ஃபைண்ட் த வாட்டர் இமேஜாக கொடுக்குறாங்க 10 பண்ணலாமா? ஸோ வாட்டர் இமேஜ் என்ன பண்ணுவீங்க, 1790 மைனஸ் பண்ணும். ஸோ 10 மைனஸ் பண்ணும். ஸோ 9லேருந்து 90 - 14 அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு 76 வரும். இங்கே ஒரு 70 - 10 7 வரும். ஸோ 7 76 மினிட்ஸ் வந்து எப்போவுமே 60 மேலே போகக்கூடாது. ஸோ பிரிச்சு எடுத்து வரணும். ஸோ 76 60 + 16 போடலாம். 60 1 ஹவர். அப்போ 8 இங்கே 1 ஆட் பண்ணிக்கலாம். ஸோ 8 ஹவர் 60 மினிட்ஸ் ஆன்சர் வரும். ஸோ சி சாய்ஸ் ஆன்சர் இருக்கும். எப்போவுமே 60 மேலே போயிட்டுனா பிரிச்சுருங்க. 60னா 1 ஹவர் எடுத்துக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துன்னா அந்த 76 பிரிச்சுக்கிட்டோம். 60 + 16 60 மினிட்ஸுங்க 1 ஹவர். அந்த 1 என்ன பண்ண ஹவருக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அவங்க புரியாமல் எழுதிச்சுக்கோங்க. இது ஹவர், இது மினிட்ஸ். மினிட்ஸ் 60னா என்ன பண்ண ஹவர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ 7 + 8 ஆட் இருக்கும். மிச்சம் இருக்கு 16. ஸோ 8 ஹவர் 60 மினிட்ஸ் உங்களுக்கு ஆன்சர் இருக்கும். ஸோ இதோட வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இந்த டாப்பிக்கில் இவ்வளோ கொஸ்டின்ஸ், இது தாராளம் போதும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்ஸில் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்கேன். ஓகேவா? குரூப் லிங்க், வெப்சைட் லிங்க், சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. எக்ஸாம்ஸ் அப்ளை பண்ணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க, பண்ணி கொடுத்துருவாங்க. ரொம்ப குறைஞ்ச சார்ஜில். சரியா? ஸோ வீடியோ பிடிச்சி நாங்கள் லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. அடுத்த கிளாஸ் பார்க்கலாம். தேங்க்யூ ஸோ மச். டாடா, பை, டேக் கேர்.